வணக்கம். இது உங்கள் Drs Studio. ஒரு வீட்டுக்குள்ள இருந்து நாய் ஒன்று வேக வேகமாக வந்து வெளியே ஓடுது. நாய் வெளியே ஓடின கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீடு கலகலன்னு ஆடுது. மேலே இருந்த பொருளெல்லாம் கீழே போட்டுது. அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற நபரே எழுந்து வெளில ஓடுறாரு. என்னன்னு பார்த்தா பூகம்பம். இந்த நாய்க்கு மட்டும் எப்படி முன்கூட்டியே தெரிஞ்சிச்சு பூகம்பம் வரப்போகுதுன்னு? நாய்க்கு மட்டும் இல்லைங்க, மனுஷன் தவிர மற்ற எல்லா ஜீவராசிகளுக்குமே தெரியும். நம்ம சுனாமி வந்தப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஜீவராசியுமே சாகலை. சுனாமி வாட்டர் விட்டு வெளில போயிடுது. வீட்டில் கட்டி வச்சிருந்தது, கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருந்தது இந்த விலங்குகள் மட்டும்தான் இறந்தது தவிர வேற எந்த விலங்குகளும் இறங்கலை. முன்கூட்டியே இருந்தது சுனாமி வரப்போகுது தெரிஞ்சு வெளியில் போயிடுச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா விலங்குகள்லாம் இயற்கையோட ஒன்றி இருக்குது, இயற்கையோட பேசிட்டு இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் இயற்கையான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனால் மனுஷன் மட்டும்தான் விஞ்ஞானத்தை நோக்கி நகர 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 இயற்கை விட்டு விலைக்கு போயிட்டு இருக்கு. ரோடு போடுறோம், அதுக்காக மரங்களை வெட்டுறோம். எப்போ திருப்பி அந்த மரத்துங்களை நடுறோமா? நம்ம இயற்கையை அழிக்க அழிக்க ஒரு காலகட்டத்தில் இயற்கை நம்ம அழிச்சிடும். ஆனால் இன்றைக்கும் கிராமத்துங்களில் ஒரு சிலர் இருக்காங்க, மேலே பார்த்து மணி சொல்கிறவங்க, வானத்தை பார்த்து வானிலை அறிக்கை இல்லாமையே மழை வருமா வராதா அப்படின்னு சொல்கிறவங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க இயற்கையோட ஒண்டி இருக்கிறதால அவங்களால அதெல்லாம் சொல்ல முடியுது. அதனால நம்ம இயற்கை அழிக்க நினைச்சா இயற்கை நம்ம அழிச்சிடும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எங்கள் நண்பர் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், விலங்குகளுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுதுங்கிறது முன்னாடியே தெரியும் அப்படின்னு. அவர் நம்பலை. அவருக்கு இந்த விளக்கத்தெல்லாம் சொன்னேன். சுனாமி அப்போ கட்டி வச்சிருந்த விலங்கு தவிர வேற எந்த விலங்கு சாகலை, எல்லாம் வெளியே தப்பிச்சு போயிடுச்சு அப்படின்னு ஆய்வறிக்கை சொல்லுது. இப்போ இந்த நாய் ஓடின இந்த வீடியோ கூட காட்டினேன். அவர் அதெல்லாம் கூட நம்பலை. பக்கத்தில் இருந்த ஒருத்தர் அவர் காதில் ஏதோ சொன்னார். சொன்ன உடனே ஆமாம்பா, விலங்குகளுக்கு பின்னாடி நடக்க முன்னாடி தெரியும்பா அப்படின்னு ஒத்துட்டு போயிட்டார். எனக்கு ஒரே கன்ஃபியூஷன். என்னடா நம்ம எவ்வளோ தூரம் விலைக்கு சொன்னோம், அப்பெல்லாம் நம்பலை. அவர் ஏதோ சின்னதாக ஒரு வார்த்தை சொன்னார், உடனே ஆமான்னு ஒத்துட்டாரு அப்படின்னு. நான் அந்த நபரை கூப்பிட்டேன், அப்படி என்னதாங்க சொன்னீங்க அவர்கிட்ட அப்படின்னு. விலங்குகளுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது முன்னாடியே தெரியும், அதனால தான் அதுங்கெல்லாம் கல்யாணமே பண்ணிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். நன்றி, வணக்கம்.